நீ ட்ரேஸ் பண்ணு இந்த இது இப்படி இருக்கா இப்படி பண்ணாதான் வரும். பண்ணு. இன்னும் ஃபுல்லா பண்ணு. சூப்பரு. செம. ஊதும்ப வரும். ஸ்டிக்கர் எடுத்துக்கோ. சூப்பரு. 7. Super. Good. Very good. ஊதிச்சு. balloon. வரும் 8. சொல்லுங்க 8. ஃபர்ஸ்ட் அந்த டாய்ஸ் எங்க இருக்குன்னு பாருங்க. ராபிட் எங்க இருக்குன்னு பாரு. கிஃப்ட் எடுத்துக்கோ. வாவ். ராக்கெட் தம்பிக்கு. ராக்கெட் 9 போடுங்க. ட்ரேஸ் எங்கிட்ட சொல்லி பாருங்க. குட். சூப்பர். அதுவே சொல்லுது ஃபென்டாஸ்டிக் கிருத்திக் அப்படின்ட்டு. வெரி குட். வரும் வந்துருச்சு.